பக்திப் பாடலின் மெய்ப்பொருள் ஒரு முன்னாள் மாணவர் உள்ளத்து உருவல். தூத்துக்குடி வ. சிதம்பரனார் கல்லூரியின் 2001 முன்னாள் மாணவர்கள் உருவாக்கிய இந்த பக்தி பாடல் அறியாமையிலிருந்து ஞானத்தை நோக்கிய ஒரு ஆழ்ந்த ஆன்மீக பயணம். இது தெய்வீகத்திடம் சரண்டையும் உள்ளத்தின் வெளிப்பாடு. கவிஞர் தன் கடந்த கால கயமை நிறைந்து உலகியல் வாழ்வை விவரித்து அற்ப பொருட்களின் பின்னால் அலைந்ததை ஒப்புக்கொள்கிறார். சாத்திரம் குப்பை சகமெல்லாம் குப்பை உன் சக்திக்கு முன்னே அனைத்தும் குப்பை என்ற வரிகள் தெய்வீக சக்தியின் முன் உலகியல் அனைத்தும் அற்பம் என்பதை உணர்த்துகின்றன. சுடலை மாடன் அருளால் தன் கண்கள் திறந்ததையும் தெய்வீக இருப்பை உணர்ந்ததையும் அவர் குறிப்பிடுகிறார். அழிந்து போகும் உடல் கூட தெய்வீகத்துடன் இணைய இயங்குவதாகவும் கடந்த கால தோல்விகள் அனைத்தும் தெய்வீக அருளால் வெற்றியாக மாறும் என்றும் நம்பிக்கை கொள்கிறார். பாடல் சிவன் ஆணவத்தை அழிப்பவர், சுடலை காக்கும் திருநீறு போன்ற தெய்வங்களின் பல்வேறு வெளிப்பாடுகளைப் போற்றுகிறது. தாயார் உமையாள் கருணையுடன் கசவர்களை ஏற்று மறுஜன்மமும் அருளும் மகிமையையும் எடுத்துரைக்கிறது. இறுதியாக விநாயகப் பெருமானைப் போற்றி அவர் ஞானத்தின் வடிவாகவும் அனைத்து உயிர்களும் தெய்வீக பாதையடைய துணை நிற்பவராகவும் திகழ்கிறார் என்கிறார். அரணவம் துணை கண்டதை உண்டு உண்டதை கழித்து என் கயமையில் நின்றேன் சிவனே போற்று. விண்டதை கொண்டு கொண்டதை இழுத்து என் விதியும் உன் கையில் அரணே போற்று. குப்பையாய் போகும் இந்த உடலும் உன் கள சேரவே தவம் இருந்தது. குப்பையில் கிடக்கும் உப்பை அறியாமல் உன் உண்மை அறியாமல் திரிந்திருந்தேன். குப்பையை குப்பையாய் பார்த்ததினாலே நான் உன்னை அறியாமல் அலைந்திருந்தேன். பிண்டத்தை மறந்து பண்டத்தை தேடி நான் பித்தனாய் திரிந்தேன் பரனே போற்று. அந்தத்தில் நாளும் நாளும் ஓடி உன் அருள் தேடி வந்தேன் ஈசா போற்றி. சாத்திரம் குப்பை சகம் எல்லாம் குப்பை உன் சக்திக்கு முன்னே அனைத்தும் குப்பை. மாத்திரை செய்யும் மர்மங்கள் குப்பை உன் மகிமைக்கு முன்னே அனைத்தும் குப்பை. குப்பையில் கிடக்கும் மாணிக்கம் ஒன்றை நான் குப்பையாய் பார்த்தேன் அறிவறியாமல். சுடலை மாடன் காக்கும் அந்த மண்ணில் என் கண் திறந்து விட்டாய் ஐயா போற்று. இத்தனை காலம் தோற்று நான் போனேன் உன் அருளை அறிந்த பின் வென்றிருப்பேன். ஆணவ குப்பையை எரிக்கும் தீய அஞ்சனை மைந்தனும் உன் வழி நடத்தான். சுடலை காக்கும் ஒக்க ரூபமே கண்டோர் பயப்படும் உன் பார்வை போற்றி. காற்றிலும் அக்னியிலும் நீ வீசும் திருநீரு கலியில் எம்மை காக்கும் மாடனே போற்றி. ஆதி சிவனின் அம்சமாய் நின்று அண்டமெல்லாம் ஆளும் கோபமே போற்றி. மண்ணில் பிறந்த மானுட பிண்டத்தை மறுஜன்மம் செய்யும் மாதா உமையாரே. மரண பிணத்தை ஆசிர்வதித்து மறுவாழ்வு தரும் மாதாவே போற்றி. கசடனை நீயும் கருணையில் ஏற்று உடலெடுத்தாய் தாயே எங்கள் உமையாளே. காலம் மறந்த கயவனா என்னை அரவணைத்து நின்றாய் அன்னை போற்றி. வாழ்க்கை வழியில் வந்த பின் விதியை போற்றும் ஞான பிண்டமாக்கி விதியே போற்றிட வைத்தான் பிள்ளையாய் ஆதி அந்தமாய் நிற்கும் விநாயகனே. அன்பே வடிவான ஈசனின் பிள்ளையே, அறிவே வடிவான உமையின் மகனே. பிண்டமெல்லாம் உன் பாதம் சேரவே பிழை திருத்தும் பிள்ளையா துணையே.